இப்போ இன்றைக்கி நம்ம வைத்தீஸ் குக்கிங்கில் லஞ்சுக்கு என்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். சுட சுட சோறு, சூடான மோர் குழம்பு, தேங்காய் போட்டு வச்சுருக்காங்க. வல்லாரைக்கீரை துவையல். இது சாப்பாட்டில் வெறும் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வாழைக்காய் ஃப்ரை. மோர் குழம்புக்கு இந்த வாழைக்காய் ஃப்ரை சூப்பராக இருக்கும். இப்படி சுட சுட ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள். இங்கே பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச். வாங்க சாப்பிடலாம்.